புனித அந்தோணியாரே, இறைவனின் அளவற்ற அன்பில் நிரம்பி இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை வாழ்விலும் செயலிலும் வெளிப்படுத்தியவரே, எங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை நாடி தாழ்மையுடன் இந்த ஜெபத்தை அர்ப்பணிக்கின்றோம். நாங்கள் பலவீனமான மனிதர்கள், சோதனைகளாலும் கவலைகளாலும் சூழப்பட்டவர்கள், எப்போதும் தவறுகளுக்கு உட்படுகிறவர்கள். ஆனால் நீர் கருணை மிக்க தந்தை போல் எங்களை விட்டு விலகாமல் எப்போதும் இறைவனிடத்தில் எங்களுக்காக வேண்டுகின்றீர். அந்தோணியாரே, இழந்தவற்றை கண்டுபிடிக்க உதவும் பரிசுத்தம் பெற்றவரே, உங்கள் வாழ்வில் இழந்து போன நம்பிக்கையையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மீண்டும் எங்களுக்கு வழங்கும் அருள் வேண்டுகிறோம். எங்கள் இதயத்தில் சில நேரங்கள் நம்பிக்கை குறைகிறது, சந்தேகங்கள் எழுகிறது, பயங்கள் பிடிக்கிறது. அந்த தருணங்களில் நீர் எங்களுக்கு துணையாக இருந்து இறைவன் உன்னோடு இருக்கிறார் என்று உங்கள் உள்ளத்தில் ஒளியை ஏற்றும் கிருபை தாரும். கருணை மிக்க அந்தோணியாரே, நாங்கள் தேடிக்கொண்டிருக்கும் பல விஷயங்கள் உண்டு. சிலர் வேலை தேடுகிறார்கள், சிலர் உடல் நலம் தேடுகிறார்கள், சிலர் உறவுகளில் அமைதி தேடுகிறார்கள், சிலர் ஆன்மீக வழிகாட்டுதல் தேடுகிறார்கள். இந்த எல்லா தேவைகளையும் அறிந்த நீர் ஒவ்வொருவருக்கும் தேவையான கிருபையை இறைவனிடமிருந்து பெற்றுத்தர வேண்டுகின்றோம். எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியுங்கள். எங்கள் வீட்டில் அன்பு நிலைத்திருக்கட்டும், சண்டைகள் நீங்கட்டும், பகைமை அகன்று போகட்டும், ஒற்றுமை மற்றும் சமாதானம் நிரம்பட்டும். தவறுகள் செய்தவர்களாகிய எங்களை மன்னித்து மன்னிக்கும் மனதை எங்களுக்கு அளியுங்கள். எங்களை துன்புறுத்தியவர்களையும் நாங்கள் மன்னிக்க கற்றுக் கொடுக்கவும். அந்தோணியாரே, எங்கள் வாழ்க்கையில் பல நேரங்களில் நாங்கள் தவறி விடுகிறோம். தவறான பாதைகளில் செல்லும்போது நம்மை திருப்பி நல்ல வழியில் நடத்தும் அருள் வேண்டுகிறோம். எங்கள் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கட்டும், எங்கள் வார்த்தைகள் அன்பாக இருக்கட்டும், எங்கள் செயல்கள் நீதியாக இருக்கட்டும். புனித அந்தோணியாரே, நீர் இறைவனின் வார்த்தையை உலகம் முழுவதும் அறிந்தவராயிருந்தீர். அந்த வார்த்தையின் ஒளி எங்கள் இதயத்தில் பிரகாசிக்கட்டும். எங்கள் குழந்தைகளுக்கு அறிவும் ஞானமும் தாரும். அவர்கள் நல்ல பாதையில் வளர உதவும். அவர்கள் வாழ்க்கையில் தீமைகளில் விழாமல் உங்களைப் போல நன்மையை தேர்ந்தெடுக்க கற்றுக்கொள்ளட்டும். இளைஞர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் தாரும். அவர்கள் கனவுகள் நனவாகட்டும். அவர்கள் தவறான பழக்கங்கள் விழாமல் காத்தருளும். மூத்தோர்களுக்கு ஆறுதல் தாரும். நோயாளிகளுக்கு குணமளித்தருளும். துயரத்தில் இருப்பவர்களுக்கு நம்பிக்கை தாரும். அந்தோணியாரே, எங்கள் வாழ்க்கையில் சில நேரங்களில் நாங்கள் மிகவும் தனிமையாக உணர்கிறோம். அந்த நேரங்களில் நீர் எங்களோடு இருப்பதை உணர்ந்து எங்கள் இதயத்தை நிரப்பும் அமைதியை தாரும். இழந்த பொருட்களை மட்டுமல்ல, இழந்த உறவுகளையும் மீட்டெடுக்க உதவுங்கள். விரிந்த மரங்களை இணைக்கவும், பிளவுகளை சரி செய்யவும், அன்பை மீண்டும் வளர்க்கவும். எங்கள் வேலைகளில் வெற்றி தாரும். எங்கள் முயற்சிகள் ஆசீர்வாதம் தாரும். எங்கள் உழைப்புக்கு பலன் கிடைக்கட்டும். நாங்கள் சந்திக்கும் சோதனைகள் எங்களை வீழ்த்தாமல் அதன் மூலம் வலிமையானவர்களாக மாற உதவுங்கள். அந்தோணியாரே, நீர் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தீர். அதிகாரத்தையும் புகழையும் தேடவில்லை. அந்த தாழ்மையை எங்களுக்கும் அளியுங்கள். எங்கள் இதயம் பெருமையால் நிரம்பாமல் தாழ்மையால் நிரம்பட்டும். எங்கள் கண்கள் மற்றவர்களின் தேவைகளை பார்க்கட்டும். எங்கள் கைகள் உதவிக்கு தயாராக இருக்கட்டும். எங்கள் இதயம் அன்பால் நிரம்பட்டும். எங்கள் வாழ்க்கையில் இறைவனின் சித்தம் நிறைவேறட்டும். நாங்கள் நினைப்பது அல்ல, இறைவன் நினைப்பது நடக்கட்டும். அந்தோணியாரே, நாங்கள் எப்போதும் நம்பிக்கையுடன் இருக்க உங்கள் உதவி தேவைப்படுகிறது. எங்கள் விசுவாசத்தை வளர்த்து எங்கள் சந்தேகங்களை அகற்றி எங்களை உறுதியாக நிலைநிறுத்துங்கள். எங்கள் ஜெபங்கள் பலவீனமாக இருந்தாலும் நீர் அதை வலிமையாக்கி இறைவனின் சந்நிதியில் சமர்ப்பிக்கின்றீர். எங்கள் ஒவ்வொரு கண்ணீரையும் நீர் அறிந்திருக்கிறீர். எங்கள் ஒவ்வொரு துயரத்தையும் நீர் புரிந்து கொள்கிறீர். எங்கள் வாழ்க்கையில் ஒளியாக இருந்து
எங்களை இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வாருங்கள். புனித அந்தோணியாரே, எங்கள் வாழ்நாளின் எல்லா தருணங்களிலும் நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துங்கள். இறுதியில் நாம் அனைவரும் இறைவனுடைய ராஜ்யத்தில் உம்மோடு சேர்ந்து வாழும் அந்த நித்திய மகிழ்ச்சியை எங்களுக்கு அருள வேண்டுகிறோம். இந்த ஜெபத்தை முழு நம்பிக்கையுடன், அன்புடன், தாழ்மையுடன் உங்கள் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். ஆமென்.